நல்ல குளிர். காட்டு பண்ணீங்க எப்படிங்க உள்ள வருது? ட்ரென்ச் இருக்கு. ட்ரென்ச்சுக்குள்ளார இறங்கி ட்ரென்ச்சுக்கு மேலே ஏறிடுதுங்களா? ஆமாங்க. இந்த இதுக்கு வயல் போர் இப்படியெல்லாம் ஓட்ட போட்டு உள்ள வருங்கிறது. இது லேக் பேலஸுக்கு தனி, இதுக்கு தனி ஃபென்ஸுங்க. கரண்ட் ஒரே இது கிடையாதுங்க. மொத்தம் எத்தனை பேர் தங்கலாங்க இந்த ப்ரோக்ராம்ல? ஓகே. போட்ல போகும்போதெல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா 1:15 நைட்டு. இப்போ லேக் பக்கத்தில் ஏதாவது அனிமல்ஸ் இருக்குதான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சவுண்டு பகலில் கேட்கு. லேக்கு, டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, நடுவில் ஓப்பன் ஏரியா. ஒரு யானை சாப்பிட்ருக்கு. ஒயில் கார்ஸ் வந்து நல்லா சைட்டிங்க. எப்பவுமே வந்து தேக்கடி, பெரியார் டைகர் ரிசர்வில் ஒயில் கார்ஸு, சாம்பாடிஸ் கொஞ்சமே இருக்காது. ரீசெண்டாக ஒயில் போர்ஸும் நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய குரூப்புங்க ஒயில் போர்ஸுமே. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கிறதுனால எலிஃபெண்ட் நம்மளால சைட் பண்ண முடியலைங்க. தண்ணி உள்ள அங்கங்கே எப்படியும் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளாரையே தண்ணி இருக்கிறதுனால எலிஃபெண்ட் இந்த மாதிரி ஓப்பன் ஏரியாவுக்கு வரல. மேபி மார்னிங் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க எலிஃபெண்ட்ஸ் ஏதாவது சைட் ஆகுதாங்க. சன்செட் ஆகுதுங்க. மணிக்கு பாருங்க, ரூமுக்கு முன்னாடி டோர்லாம் நீக்க வச்சா அவ்வளோ வந்து விளையாடிடுவோம். அப்படிங்க நைட்டில் வெளியே சேர்லாம் போட்டிருக்காங்க, நம்ம உட்காந்துக்கலாம். முன்னாடி பாருங்கள், இங்கெல்லாம் அனிமல்ஸ் வராதுங்க. ஃபுல்லாக ட்ரென்ச்சு ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. மங்கீஸ் இருக்குது. மங்கி வந்து எங்கே வேணாலும் கிராஸ் ஆகும். ஸோ நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். லாக் பண்ணிக்கணும் டோரை. நைட்டில் பாருங்கள் சவுண்டு. சாமாட்டி இருந்தது இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம லைட்டு அவ்வளோ பவர்ஃபுல் இல்லைங்க. லேக்குக்கு இந்த சைடு எதாவது இருந்தால் தான் பார்க்க முடியும். லேக் அந்த சைடு இருந்ததுன்னா தெரியாது சுத்தமாக. பட் சவுண்டு பாருங்கள், காட்டோட ஃபீல். லேக் பேலஸ்லேருந்து கொஞ்சம் சவுண்டு வருதுங்க, நாய்ஸு, ஜென்ரேட்டர் சவுண்ட் மாதிரி. இங்கே எந்த சவுண்டும் கிடையாது. கரண்ட் அங்கேருந்து தான் வருது இங்கேயும். வாட்ச் டவர். முதல்ல யானையெல்லாம் உள்ளே வந்துருக்குங்க. இப்போ ட்ரென்ச் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே பலாமரம் நிறையா இருக்குது. ஸோ அதோட சீசனுக்கு எலிஃபென்ட்ஸ் உள்ளே பூந்துருதுன்ட்டு லேக் பேலஸ் கூடயே இதையும் ட்ரென்ச்சு ஃபென்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க இடம் பாருங்கள். நல்ல குளிர். காட்டு பண்ணீங்க எப்படிங்க உள்ள வருது? ட்ரென்ச் இருக்கு. ட்ரென்ச் இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஃபென்ஸ் ஒன்றுமே பண்ண முடியாது போல. ஆஹா, புலி சிறுத்தையெல்லாம் இப்போ வந்துடுங்க. கரடி எல்லாமே உள்ள வந்துடும். மங்கி பிச்சு போட்டு அந்த பழம் இதெல்லாம் சாப்பிடுது. கொஞ்சம் சேஃபாக தாங்க இருக்கணுங்க. கரடி எல்லாமே வருங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஓடுது பாருங்க. பன்னி உள்ள வருதுங்கண்ணா. ஒயில் போர் பெஞ்சுக்குள்ளார பூந்து வந்துருச்சாட்டிருங்க. உள்ள வந்துருச்சு பாருங்க. போடலைங்க, ஆன் பண்ண வராதுங்க. வருங்களா? பூந்து வந்துருங்க கேப்ல. ஓ, அந்த கேப்புங்களா? அது பழம் தோணி ஃபென்சிங் மேல இருக்கு. கீழே ஓட்ட பண்ணி வந்துருங்க. அந்த ஓட்ட போட்டு அங்க இறங்கிட்டு மரத்துக்கு பின்னாலேங்க அடிக்கிறேன்லங்க. அந்த ஒயில் போர் வந்து இப்படி ஓட்ட போட்டு வந்துருக்குங்க. அது எப்படி ஓட்ட போடுதுங்க? கொம்பு இருக்குங்களா? கொம்பு இருக்குல்ல, எப்படி புழு மாதிரி சாப்பிடுது. இடிச்சிட்டு குளி போட்டு எவ்வளவு பண்ணிட்டோம். ட்ரென்ச்சுக்குள்ளார இறங்கி ட்ரென்ச்சுக்கு மேலே ஏறிடுதுங்களா? வேற லெவலுங்க ஒயில் போர். இந்த வழியா கரடி எல்லாமே வருமில்லங்க? கரடி வராதுங்க. கரடி பெருசு தானே. இது கிளைய வந்துடும். ஆமாங்க, இந்த இதுக்கு சாப்பிடுறது. மங்கி பிச்சு போட்டது சாப்பிடுறது வருங்க.
ஒயில் போர் ஃபென்ஸ் இருக்குங்க, ட்ரென்ச் இருக்குது. எப்படி ஓட்ட போட்டு இது வழியே உள்ளே என்டர் ஆயிடுதுங்க. இங்கே பலாமரம் இருக்குது, இதை சாப்பிட்றதுக்கு வேண்டி உள்ளே வந்துடுதுங்க. 2 காட்டு பண்ணி திடீர்னு நமக்கு முன்னால் கிராஸ் ஆகி போச்சுங்க. அது கிராஸ் ஆகிற இடத்துல கரெக்டாக நம்ம வந்து நின்றோம்னா இடிச்சு தள்ளிட்டு போயிருங்க. நம்மளோட லக்கு தாங்க இதெல்லாம். காட்டுக்குள்ளார வந்து ஸ்டே பண்ணும்போது வைல்ட் அனிமல் வந்து ரொம்ப க்ளோஸில் நம்ம மாட்டாமல் சேஃபாக சைட்டிங் அமையிறதெல்லாம் வந்து லக்கு தாங்க. நமக்கு சைட்டிங் அமையலைனாலும் எதுவும் ஆகாமல் இருந்தால் பெஸ்ட்டுங்க காட்டுக்குள்ளார வரும்போது. இதெல்லாம் புதுசாக எக்ஸ்பீரியன்ஸுங்க நமக்கு. வைல்ட் போர் இப்படியெல்லாம் ஓட்ட போட்டு உள்ளே வருங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்க, அங்கே தான் போச்சு அந்த ஃபென்ஸுக்கு. சவுண்டு கேட்டுச்சு, வந்துட்டு அப்படி. நமக்கு டார்ச் அந்த அளவுக்கு இல்லைங்க, லாங்கில் சைட் பண்ணுற அளவுக்கு. ஃபென்ஸ் ஒட்டி எதாவது வந்துச்சுன்னா நம்மளால் பார்க்க முடியும் நைட்டில். நம்ம டீ சாப்பிட்லான்னு வந்தேங்க கிச்சன் இருக்கிற இடத்துக்கு. அங்கே ரூமு, அங்கேருந்து அங்கே ரூமு. இந்த ஃபுட்பாத்தில் இந்த பாத்தில் வரும்போது கரெக்டாக வைல்ட் போர்ஸ் கிராஸ் ஆகும். நம்ம கரெக்டாக இங்கே வரும்போதுங்க பக்கத்தில் வைல்ட் போர்லாம் பார்த்தா முட்டிருமில்லங்க. நம்ம கொஞ்சம் லக்கு தான் இதெல்லாம். கரெக்டாக இங்கே வர இங்கே மரத்து பின்னால் போகுதுங்க. சரண அடிச்சு தள்ளிட்டு போயிடும் டென்ஷனில். மேல் கொஞ்சம் ரிஸ்க் தானேங்க. மேல் கொம்புங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபென்சிங் ஆன் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஏதாவது அனிமல்ஸ் இருக்குதான்னு பார்க்க போகிறாங்க. மங்கிங்க இல்லை மேலே டாப்ல இருக்கும். ஆமாமாங்க. ஃபென்ஸ் எத்தனை மணிக்கு ஆன் பண்ணுவாங்க? ஓகே 6 மணிக்கு மேல ஓட் பண்ணலாம். நம்ம வந்துட்டோம்ல. ஓகே ஓகே. 7 மணிக்கு ஓட் பண்ணுவாங்க. எல்லாம் டியர் அந்த கண்ணு தெரியுது, மட்டும் தெரியுது. கண்ணு மட்டும் தெரியுதா? அதே டியருங்க. சாம்பாடி இல்லை. மார்னிங் பார்ப்போம். ஓகே. நேரமே நிறைய வருங்க. நேரமே தண்ணி குடிக்க நிறைய வருங்க. இது லேக் பேலஸுக்கு தனி, இதுக்கு தனி ஃபென்ஸுங்க. கரண்ட் ஒரே இது கிடையாதுங்க. ஒரே இதுதான். நம்ம தான் கண்டு கொடுக்குறோம். ஓகே ஓகே. அன் பண்ணிட்டா எப்படி டிஃபரன்ஸ் தெரியுங்களா? இதுல ஏதாவது சவுண்ட் வருங்களா? இதுலயா? ஆமாங்க. ஃபென்ஸ்ல தெரியும். எப்படி ஐடென்டிஃபை பண்றதுங்க? ஃபென்ஸ் ஆன்லயா? சத்தம் வருங்க. இப்போ ஏறி போற மாதிரி. ஓகே. பில்டிங் மேல போகும்போது சத்தம் போடுறது. பண்ணீங்களா? அந்த ரைட் இருக்குல்ல? ஆமாங்க. அதுக்கு பக்கம் வந்துச்சு. அது எப்படி ஃபென்ஸ் இருக்குங்க உடைச்சிட்டு வந்துருச்சு? இந்த கம்பி இருக்குல்ல? ஆமாங்க. அந்த கம்பியில மிதிச்சு வளர்த்துச்சு. அதனால இப்ப கொஞ்சம் பவர் சேர்த்து வச்சிருக்கோம். அதுக்கு பெரிய தொட்டு பார்க்க காலில் எடுத்து வருதா இல்லை அப்படியே இருக்கு. அதை நான் பெரிய விஷயம் ஆள் கூட தங்குறது. அது ஃபென்ஸை உடைச்சாலும் ட்ரென்ச் இருக்குங்க. ட்ரென்ச் மண்ணு உடைச்சு போட்டு பண்ணி வர பாத்துருக்கோம். ஆமாங்க. அந்த இடத்துல மண்ணை போட்டு தண்ணி ஏறி வந்துருங்க. இந்த பலா மரத்துக்கோசரம் அது நாங்க பலாயில வெட்டி வரணும். ஓகே ஓகே. கீழே அப்படி இருந்ததுன்னா நீங்க வெட்டி விட்டுருவீங்க. இல்லைன்னா யானை ஏறி பிடிக்கி விட்டு கிராஸ் ஆயிடுச்சுங்க. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. மறுபடியும் கிராஸ் குரூப் ஆட் இருக்குங்க. ஆமாங்க. ரெகுலரா கிராஸ் ஆகிற ஏரியா வாட்டுருங்க. அதான் மற்றபடி இந்த வழியா வர நம்ம காலைல போகணும். ஆமாங்க ஆமாங்க. அங்கிட்ட வழியா வரும். மாடு கத்துதுங்க.
நிலா பாருங்க. இந்த பலாமரத்தை ஒட்டிங்க நிறையா காட்டு பண்ணி வந்து கிராஸ் ஆகுது. இது வரைக்கும் ஒரு 3-4 பண்ணி ஓடிடுச்சுங்க. அடைச்சி வைக்கலாம். எல்லாம் குறைஞ்ச தண்ணி உள்ளே விழுந்துருங்க. ஓகே, உள்ள நீந்தி ஜம்ப் பண்ணிடுங்க. இதெல்லாங்க ஓகேங்க. விளையாட்டுங்க. நாங்கள் கெஸ்ட் வரும்போது நாங்கள் இங்கே தான் படுக்கிறோம். ஓகேங்க. இங்கே இருக்கிற வரும்போது கெஸ்ட்டுங்க. ஓகேங்க. மொத்தம் எத்தனை பேர் தங்கலாங்க இந்த ப்ரோக்ராமில்? அதில் 4. ஓகே, 8 பேர். 8 பேருங்க. ஒரு ரூமுக்கு எக்ஸ்ட்ரா பெட் வேறு இருக்குங்க. எக்ஸ்ட்ரா பெட் இருக்கு. 10 பேருக்கு பேர் 12 பேர் வரைக்கும் தங்கலாங்க. 12 தங்கலாம். இந்த கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் வந்து தங்கலாம். ஓகே ஓகேங்க. மொத்தம் ஒரு ரூமுக்கு 3 பேருங்க மேக்ஸிமம் தங்கலாம். 4 ரூம் இருக்குது. ஸோ கேங்காக வந்தாலும் 12 பேர் வரைக்கும் ஸ்டே பண்ண முடியுங்க. சேஃபாக வைல்ட் லைஃப் என்ஜாய் பண்ணலாம். பக்கத்தில் நம்மளை ஷார்ட்டாக ட்ரெக்கிங்கில் கூப்பிட்டு போய் அனிமல்ஸ்லாம் நிறையா காட்டுறாங்க. நம்மளோட லக்கு தாங்க அனிமல் சைட்டிங்கு. சீசன் பொறுத்து அட்லீஸ்ட் வைல்ட் காரு, சாம்பார் டீர்லாம் பார்க்க முடியும். சாம்பார் டீருங்க, ஒயில் காருங்க. அதுபோக காட்டு பண்ணி காட்டு பண்ணி உள்ளே வருதுங்க. வைல்ட் போர் வந்து அதோட நேச்சராக பார்க்க முடியும். நம்ம இங்கே கிராஸ் ஆகி போகுதுங்க. நார்மல் வில்லேஜ் சைடில் சுற்றுற காட்டு பண்ணி கிடையாதுங்க. இது வந்து வயலில் வாழ்கிறது தான். இது ஒரு ஓட்டை போட்டு இந்த வழியாக கிராஸ் ஆகி போகுது. ஜஸ்ட்டு இங்கே ஸ்டே பண்ணுறது கிடையாது. இது வேற மாதிரி இருக்குங்க சவுண்டு. தேடுறதுக்கு தானுங்களா? டைகருக்கு இது இருந்தாலும் அடிக்குமில்ல. சத்தம் போடும். கூட்டமாக சத்தம் போயிடும். சத்தம் போடும். ஓகே ஓகே. இப்போ நிலாவட்டம் இருக்குல்ல, அந்த விட்டத்தில் அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே இருட்டாக இருக்குது. ஓகேங்க. அதில் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் அது இருக்காங்க. ஓ, இந்த வெளிச்சத்தில் அந்த இடத்துல மட்டும் கருப்பாக இருக்குங்க. கருப்பாக இருக்கும். இந்த இடத்த பார்த்து அடித்தா போதும் நமக்கு யானை, காட்டு மாடு இதெல்லாம் வந்து சொல்ல முடியும். ஓகேங்க. இந்த மாதிரி நிலா வெளிச்சம் இருந்ததுன்னா இப்போ அனிமல்ஸ் அங்கே ஏதாவது இருக்குன்னா அந்த இடத்துல இருட்டாக இருக்குங்களாமாங்க. அதை வச்சு நம்ம லைட் அடித்து அனிமல்ஸ் வந்து ஸ்பாட் பண்ணலாம். ரொம்ப இருட்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு லைட் தேவைப்படும். ஆமாம், நிலா வரும்னு தோணுது. இல்லைங்க, இங்கே இந்த இடத்துக்கு நல்லா பவர் ஆயிருங்க. க்ளவுட் இல்லாமல் இருந்துச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெளிச்சம் வருதுங்க. க்ளவுட் இருக்குன்னு தோணுது. மேகமூட்டமாக இருந்தால் தெரியாதுங்க. தெரியாதுங்க. லேக் பலசா நைட்டில் லேக் பலஸ். அந்த மூணு தான் கத்துச்சு. அங்கே இருக்கு. உள்ளே இருக்க மாட்டேங்க. உள்ளே இருக்கு. உள்ளே இருந்து கத்துது. ஆமாம், எமர்ஜென்சிக்குங்களா? ஸ்பீட் போட்டு இந்த மாதிரி நிலா வீட்டில் தான் வருவாங்க. நம்ம லைட் போட மாட்டாங்க. லைட்டு போட்டால் இந்த குத்தி மரக்குத்தி இருக்குல்ல, ஆமாங்க, அது தெரியாது. ஓ, அந்த மரம் தண்ணிக்குள்ளே இருக்கிறது தெரியாதுங்க. இருக்கிற ரூட்டு தானே, இந்த மரம் இருக்கிற ரூட்டு தான், ரூட்டு தான் இருக்கும். உள்ளதான் கற்றுக்கு இல்லைங்க. ஏதாவது பிடிச்சிருக்குங்க பக்கத்தில், ஏதாவது ஒன்று பிடிச்சிருச்சுன்னா கூட இந்த மாதிரி பக்கத்தால் இருக்கிறது கத்திக்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் இந்த மாதிரி டைகர் கைத்தில் பிடிச்சிச்சுன்னா அப்படி கத்திக்கிட்டே இருக்கு. ஆமாங்க, இல்லை ஒன்று பிடிச்சிருச்சுன்னா பக்கத்தால் இருந்தது கத்திக்கிட்டே இருக்குங்க. இந்த கைத்துல பிடிச்சதான் விடாது. லெப்பாடுங்க ஸ்பாட் ஆகுதுங்க. இங்கே எங்கேயாவது ஸ்பாட் ஆயிருக்குங்களா போட்டில் போகும்போதெல்லாம்? போட்டா இருக்கு, டைகர் போட்டா இருக்கு. லெப்பாடுங்க, லெப்பாடு
நிறைய தடவை டைகர் ஸ்போர்ட் பண்ணதே போட்டில் தான். போட்டில் தாங்க. நிறையா டிஃப்ரெண்டான சவுண்ட்லாம் கேட்குதுங்க. எலிஃபெண்ட்லாம் கத்துற சவுண்ட் கேட்குது இந்த இடத்துலங்க. இல்லை அங்கே இல்லை, இந்த இடத்துல தண்ணி குடிக்க வருங்க. தண்ணி இருக்குல்ல, ஆமாங்க, ஐலாண்டு. ஆமாங்க, வேற முன்னாடி உள்ளே இருக்கும் தோணுது. யானைங்களா? காட்டுக்குள்ள. எனக்கு வந்து சப்பாத்தி சிக்கன் கறி. தண்ணி ஃபில்டர் வாட்டர், தண்ணி ஃபில்டரு ப்ளஸ் சுடு சிக்கன் கிரேவி. நைட்டுக்கு டின்னர் சப்பாத்தி சிக்கன் கிரேவி. சப்பாத்திக்கும் சிக்கன் கிரேவிக்கும் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வாட்டர்மெலன் இது ஆப்பிளுங்க. வாட்ச் டவர்லாம் இருக்குங்க. இன்னும் இந்த ஃபென்ஸ் ஒட்டி அனிமல்ஸ் வந்துச்சுன்னா நம்ம நைட்டில் சேஃபாக பார்க்க முடியும். இது நம்மளோட லக்கு தாங்க. பட் இன்றைக்கி நம்ம வைல்ட் போர் பார்த்தோம் உள்ளுக்குள்ளாரையே. ஃபிஷ் கிராசிங் அங்கே கிராஸ் ஆச்சுங்க. ஓகேங்க, காலையில் பார்க்கலாங்க. இங்கே வேறு எதுவும் நைட்டில் அனிமல் சைட்டிங்கு சான்ஸ் கம்மி தான். மேபி மிட் நைட்டில் செக் பண்ணி பார்க்கலாம், பட் வாய்ப்பு ரொம்ப கம்மியாகும். டைம் பார்த்தீங்கன்னா 1:15 நைட்டு. இப்போ லேக் பக்கத்தில் ஏதாவது அனிமல்ஸ் இருக்குதான்னு பார்க்கலாங்க. காட்டு தண்ணியெல்லாம் ஒன்றே காணுங்க. ஃபென்ஸ்லேருந்து சவுண்ட் வருதுங்க. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, மிஸ்டியாக இருக்குது. அனிமல்ஸ் ஏதாவது தெரியுமான்னு பார்த்தா ஒன்றும் தெரிலங்க. காலையில் நேரமே பார்க்கலாங்க. பட் நைட்டில் நம்ம எப்போ வேணாலும் எந்திரிச்சு நம்ம டார்ச் எல்லாம் பவர்ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா நம்மளால அனிமல்ஸ் பார்க்கலாங்க. லேக் ஓரத்தில் வந்து ஏதாவது அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா. பட் நம்ம டார்ச் பத்தலைங்க. பாருங்கள் நைட் எப்படி இருக்குன்னு. நைட்டு 1:15 சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டீப் ஃபாரஸ்ட்குள்ளார இது வந்து ஒரு ஐலாண்டுங்க. லேக் பேலஸும் இந்த எடப்பாளையம் நைட் ஸ்டே மட்டும் தனியாக பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து வாட்ச் டவருக்கு நம்ம இங்கேருந்து போக முடியும். காலை நேரமே பார்க்கலாங்க. குட் மார்னிங்க. டைம் பார்த்தீங்கன்னா 5:40. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேக்கடிங்க, பெரியார் டைகர் ரிசர்வில் எடப்பாளையம் நைட்ஸ்னு ஒரு ஸ்டேங்க. காலையில் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, லேக் வியூ. நம்ம எடப்பாளையம் நைட்ஸ் இந்த ஸ்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லேக் பேலஸ் ஸ்டேக்கு ஈக்குவலுங்க. அங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு ரேட்டுங்க. அதை விட நமக்கு 3 மடங்கு தான் செலவாகும். பட்டு அதே வியூ, அந்த ஸ்டேவோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள் மிஸ்ட்டு காலையில் எப்படி இருக்குன்னு.
லேக் வியூ பாருங்கள். லேக் பேலஸ் முன்னால் இருக்குங்க, நம்ம பின்னால் ஸ்டே. மிஸ்டியாக இருக்குங்க, பயங்கரமாக வேறு லெவலில் பேக்ரவுண்டு. அனிமல்ஸ் ஏதாவது இருந்தாலும் நமக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சுன்னா நம்மளால் ஏதாவது அனிமல்ஸ் லேக்கில் தண்ணி குடிக்க வந்ததுன்னா நம்மளால் பார்க்க முடியும். நம்ம 5:40க்கே வந்துட்டோம் உங்களுக்காக இந்த சீனரிஸ் பார்க்குறக்கு. லேக் பேலஸ் வரைக்கும் போயிட்டு வரலாங்க. தாங்க லேக் பேலஸு. இங்கே வந்து வியூ இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். நமக்கு மரங்கள்லாம் கிடையாது, கொஞ்சம் கம்மி இருந்த இடத்துல. வேறு லெவல் பேக்ரவுண்டுங்க. ஃபுல் மிஸ்டாக இருக்குது, இன்னும் வெளிச்சம் அந்த அளவுக்கு வரல. பேர்ட்ஸோட சவுண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. அனிமல்ஸோட சவுண்டுங்க. ஒரு பேர்டுங்க வந்து விசில் அடிச்சுது பாருங்க, கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எடப்பாளையம் நைட்ஸ் ப்ரோக்ராம் புக் பண்ணி வந்ததுனால நம்ம லேக் பேலஸில் ஸ்டே பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குதுங்க. அதே வியூ நம்ம ஈவன் லேக் பேலஸ் சைட்டில் இருக்கிற வியூஸ் எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். நம்ம அங்கேருந்து இங்கே வந்துக்கலாம். பட் இங்கே இருக்கிறவங்க அங்கே வர முடியுமான்னு தெரில. பட் அவங்களோட நமக்கு அடிஷ்னலாக ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம போட்டிங் பார்த்திங்கன்னா 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம இங்கே ஸ்டே பண்ணுறதுனால லேக் சைடில் அனிமல்ஸ் தண்ணி குடிக்க வந்துச்சுன்னா நம்மளால் மிட் நைட்லேயும் பார்க்க முடியும். ஏர்லி மார்னிங் 5 o'clock, 5:30, 6 o'clock கூட நம்மளால் அந்த மாதிரி சைட் சீயிங் பார்க்க முடியுங்க. வாட்ச் டவர்னா கூட இந்த ஓப்பன் ஸ்பேஸ் மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியும். பட் இந்த ஐலாண்டில் இருந்துட்டு இந்த லேக்கு ஆப்போசிட்டில் தண்ணி குடிக்க வர அனிமல்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். சுற்றியும் நம்ம பார்க்கலாங்க 360. கொஞ்சம் சைடு நமக்கு தெரியாது, ஒரு சைடு. பட் 4/3 பங்கு வந்து நம்மளால் லேக் சைடு வந்து பார்க்க முடியும் இங்கே ஸ்டே பண்ணுறதுனால. சாம்பாட்டி இருக்காதுங்க. பேர்ட் சவுண்டு, பூச்சி சவுண்டு. ஆப்போசிட்டில் சாம்பாட்டிஸ் இருக்குங்க, பட் நமக்கு தெரிய மாட்டேங்குது, ரொம்ப லாங்கு. சின்ன சின்ன பேர்டோட சவுண்ட் எல்லாமே நம்மளால் கேட்க முடியும். இதுவரை கேட்காத பேர்டோட சவுண்ட்லாம் கேட்குதுங்க. காலையில் இந்த பேர்ட் சவுண்ட் கேட்கறது பார்த்தீங்கன்னா நமக்கு பேர்ட் சவுண்ட் மாதிரி தெரியாது, ஏதோ ஒரு பாட்டு பாடுற மாதிரி இருக்குங்க. காலையில் நேரம் மட்டும் இந்த மாதிரி ஃபீல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மித்த டைம்லலாம் ரொம்ப ரேருங்க இந்த மாதிரி சவுண்டு பகலில் கேட்குறது. கால் பயங்கரமாக வருதுங்க. ரொம்ப டீப் கால்ஸ் வந்துச்சுனாவே அங்கே ஏதாவது ப்ரிடேட்டர்ஸ் வருதுன்னு தாங்க அர்த்தம். கன்யூஸாக வந்துகிட்டே இருக்காது. டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் 6 ஆகலைங்க, 5:45 தான். வியூ பாருங்க எப்படி இருக்குங்க. சாம்பாட்டியே கத்திட்டே இருக்குங்க. பட் நமக்கு மிஸ்டியாக இருக்கிறதுனால கிளியராக தெரியல. நேற்று எலிஃபென்ட் பார்க்கலேன்னு ஃபீல் பண்ணிருந்தாங்க. காலையில் சன்ரைஸ் அப்போ மிஸ்டி வியூவோட எலிஃபெண்ட் ஆப்போசிட்டில் லேக்குக்கு அந்த பக்கம் வேறு லெவல் சைட்டிங்க. ஃபீமேல் எலிஃபெண்ட் நினைக்கிறேன், சிங்கிள் எலிஃபெண்ட். சரி எலிஃபெண்ட்
ஓப்பன் ஏரியா கொஞ்சம் இருக்குது, அங்கே சாப்பிட்டு இருக்கோம். சிங்கிள் எலிஃபண்ட் ஃபீமேல். வியூ பாருங்கள் எப்படி இருக்கு. லேக்கு, டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, நடுவில் ஓப்பன் ஏரியா. அங்கே ஒரு யானைங்க சாப்பிட்ருக்கு. வியூ பாருங்கள். யானை நிற்கிறீங்க. பன்னி ஒன்று இப்படி ஏறி போச்சுங்க அந்த பக்கம். பன்னி இது ஃபென்ஸ் கடியில் பேரி வெளியே போச்சு. கரெக்டாக பெல் அடிச்சுட்டு நிற்கும்போது பன்னி ஒன்று ஏறி அந்த பக்கம் போச்சு. பெரிய பன்னிங்க ஃபீமேல். ஆப்போசிட்டில் யானை நிற்கிறீங்க. நம்ம லேக் பேலஸ் பக்கத்தில் நின்று எடுத்தோம். ஃபென்ஸ் ஆஃப் பண்ணால் நம்ம அந்த பக்கம் நின்று எடுக்கலாங்க. ஃபென்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம ஃபென்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த ஸ்டெப்ஸில் வந்து எடுக்கலான்னு வந்துட்டாங்க. பாருங்க வியூ. காலையில் லேக் வியூங்க. ஆப்போசிட்டில் எலிஃபெண்ட்டு. ஃபுல்லாக பேர்ட் சவுண்டு. மிஸ்டி வியூங்க. இந்த பக்கம் பாருங்க சன்ரைஸ். இங்கே எலிஃபெண்ட் இருக்குங்க. இப்போ பள்ளமாட்டம் இருக்குங்க. அதுக்குள்ளே நிற்கிறியான கொஞ்சம் வெளியே வந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. லேக்கோட சன்ரைஸ் வியூங்க. இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளாரெல்லாம் இதுதான் பிரச்சனை, தேன் பூச்சி.
மண்ணை தூக்கி மேலே போடுது. என்னத்தையோ சாப்பிட்ருக்குங்க தும்பச்சாங்காயை போட்டு.